வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோக்கி வேகமாக வரும். அதனால் சப்ஸ்கிரைபாக போகிறவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்க என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக நம்மளோட மென்டல் ஹெல்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதை பற்றி ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடலான்னு இருந்தேன். ஆனால் அதை ரெடி பண்ணி போடுறதுக்கு பதிலாக ஏன் நம்ம ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த போடலாம் அப்படின்னு நினச்சி தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது த இயர்லி சைன்ஸ் ஆஃப் புவர் மென்டல் ஹெல்த். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா புவர் கான்சன்ட்ரேஷன். நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ரொம்ப புவராக ரொம்ப மங்கி போய் கம்மியாகிடும். இதுக்கு காரணம் பல வேறு விஷயங்களாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காசாக இருக்கும். நான் இதில் சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். சில பேருக்கு வந்து பிரெயின் இன்ஜுரி ஆகிருக்கலாம், அப்படி இல்லாட்டி மண்டையில் ஏதாச்சும் அடிபட்டிருக்கலாம். அப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து குறைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதுமாரி கான்சன்ட்ரேஷன் குறையிறனால நம்ம வந்து ஒரு விஷயத்து மேலே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணுவோம், ஆனால் நம்மளால் முடியாது. இதனால நம்ம அந்த விஷயத்தை வெறுத்து போயிடுவோம். இப்படி வெறுத்து போகிறனால நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அது என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தள்ளப்பட்டுருவோம். இதனால் இன்னும் சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக வாய்ப்பு இருக்குது. இந்த கான்சன்ட்ரேஷனை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா சில ஈஸியான வேவை சொல்கிறேன். இதுமாரி கேம் விளாண்டா நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுமா? அதுக்குன்னு ஃப்ரீ ஃபயர் கேமு அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. சூடோக்கு, செஸ்ஸு, அப்புறம் பசில் கேமு, அப்புறம் பிரெயின் கேம், இதுமாரி கேம்லாம் விளாண்டா நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு டைப் ஆஃப் மென்டல் இல்னஸ் தான். மென்டல் இல்னஸ் வந்து ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போனால் நமக்கு சூசைடல் தாட்ஸ்லாம் வரும். இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க எல்லா மென்டல் இல்னஸும் ஒரு இயர்லி சிம்டம்ஸ் தான், ஆக்சுவல் சிம்டம்ஸ் இல்லை, முன்னாடி வர சிம்டம்ஸ், இயர்லி சிம்டம்ஸ். சரி, அடுத்த விஷயம் வந்து இதான் அது த பீயிங் ஈஸிலி டிஸ்ட்ராக்டட். நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாகவே வரும். மற்றவங்களுக்கு வரதோட கொஞ்சம் அதிகமான டிஸ்ட்ராக்ஷன் வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்குது. உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து எலிவேட்டட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் கூட வச்சுருக்காங்க, ஈஸிலி டிஸ்ட்ராக்ஷன் ஆன்சைட்டி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து ஓவர் ஒரியிங், ரொம்ப கவலைப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படலாம். சில நேரம் இதுமாரி விஷயம் அப்போ நமக்கு கவலை வரும். அது எப்பயாச்சும் நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அப்படி இல்லாட்டி நமக்கு ஏதாச்சும் அடிபட்டிருக்கும், அப்படி இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன் இருக்கும். அப்போ வந்து நம்ம கவலைப்படுவோம். அது வந்து நார்மல் தான். ஆனால் உடம்பு சரியில்லாதப்போ நமக்கு ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா நம்ம வந்து ஓவராக ஒரி பண்ணக்கூடாது. கவலைப்படுங்க, ஆனால் ரொம்ப படாதீங்க. கொஞ்சம் ஜாலியாக இருங்க, எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டாக வச்சுக்கோங்க. அதான் நல்லது. சில பேர் வந்து ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்குலாம் ரொம்ப ஒரி பண்ணுவாங்க. அது வந்து ஒரு புவர் மென்டல் ஹெல்த்துக்கு உள்ள ஒரு சைன். சரி, அடுத்த விஷயம் வந்து தட் ஓவர் டியர்ஃபுல்னஸ். இதான் அது அழுமூஞ்சின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒருத்தர் வந்து அழுமூஞ்சி அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்கள்ல. மோஸ்ட்லி நான் அதை கார்ட்டூனில் தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல. எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்களாம். இது வந்து ஒரு டிஸார்டர் மாரி தான். இது வந்து பிபிஏன்னு சொல்லுவாங்க. இந்த டிஸார்டரில் என்ன நடக்கும்னா, ஒருத்தவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிப்பாங்க, அப்படி இல்லாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அழுவாங்க. அவங்களால அந்த விஷயத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது வந்து ஒரு டிஸார்டர், பிபிஏன்னு ஒரு டிஸார்டர் இருக்குது. நியர்லி 200 மில்லியன் பீப்புள் வந்து இந்த டிஸார்டரால் சஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ரொம்ப மோசமான விஷயம். அடுத்த விஷயம் வந்து ஹேவிங் டிஃபிகல்ட்டி இன் மேக்கிங் டெசிஷன். அது ஒரு முடிவு எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏதாச்சும் ஒரு டிசிஷன் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது வந்து ஒரு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்னு சொல்கிறாங்க. எதுலனா டிப்ரெஷன் உள்ள ஆளுக்கு வந்து இதுமாரி எந்த ஒரு டிசிஷனும் எந்த ஒரு முடிவும் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது வந்து ஒரு மென்டல் இல்னஸ் சிம்டம்ஸ் தான். அடுத்த விஷயத்துக்கு போகலாம். ஃபீலிங் லெஸ் இன்ட்ரெஸ்டட் இன் டே டு டே ஆக்டிவிட்டி. இது வந்து சோம்பேறித்தனம் கூட சொல்லலாம். நான் வந்து அப்படி சொல்கிறேன். இதுக்கு காரணம் வந்து சில நேரம் வந்து ஓவர் ஒர்க்காக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி வெதர் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பிடிக்காத வேலையை நீங்கள் செஞ்சுட்ருப்பீங்க, போரிங்கான ஆக்டிவிட்டி செஞ்சுட்ருப்பீங்க. இதுமாரி செய்யும் போது உங்களுக்கு பிடிச்ச வேலை இருக்கும்ல, அதில் உள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிட்டு வருமா. இது வந்து ஒரு டிசீசஸில் கூட இதுமாரி கண்டிஷன்லாம் வரும். அதனால் இது வந்து நம்மளோட இயர்லி சைன் சிம்டம்ஸ்லேயும் வந்துருக்குது இந்த கண்டிஷன் வந்து. அது உங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும், ஆனால் அது மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு தினைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். இது வந்து ஒரு மென்டல் ஹெல்த்துலேருந்து குறையிற ஒரு ஸ்டேட்டஸ் தான். சரி, அடுத்த விஷயத்துக்கு போகலாம். இப்போ இந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து கம்மியாக பேசுவாங்க, அதேமாரி சில பேர் வந்து ஓவராக பேசுவாங்க. இது ரெண்டுமே ஒரு நல்ல விஷயம் இல்லை. ரொம்ப கம்மியாகவும் பேசக்கூடாது, அதேமாரி ரொம்ப அதிகமாகவும் பேசக்கூடாது. கரெக்டாக பேசணும். அதான் ஒரு நல்ல ஹெல்த்தியான கண்டிஷன். சில பேர் வந்து பேசவே மாட்டாங்க, அதேமாரி சில பேர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுவாங்க. எத்தனை தாட்டி சொல்லிட்டு இருக்கேன்னு தெரியல எனக்கு. இதுமாரி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் டிப்ரெஷன் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அதுமாரி இருக்கனால தான் அவங்க வந்து இப்படி பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஒரு டாப்பிக்லேருந்து இன்னொரு டாப்பிக்கு ஜம்ப் ஆவாங்க. அதுவும் ஒரு புவர் மென்டல் ஹெல்த்துக்கு உள்ள கண்டிஷன் தான், சிம்டம் தான் அதுவும். சரி வாங்க அடுத்த விஷயத்துக்கு போகலாம். இதான் அது
த லோ மூடு. இதில் வந்து என்னென்ன விஷயம் வந்து அடங்கும்னா, உங்களோட லோ செல்ஃப் எஸ்டீம் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் இதில் அடங்கும். உங்களோட டிப்ரெஷன், ஆன்சைட்டி எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். அப்படியே நீங்கள் வந்து உங்களோட தன்னம்பிக்கையை இழந்து போய் ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனில் தான் இருப்பீங்க. லோ மூடுன்னு ஒரு ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பிடிக்காது, ரொம்ப வெறுத்து போய் தனிமையாக இருப்பீங்க. அதான் லோ மூடு. உங்களோட ஹாப்பி மூடில் இருந்து நீங்கள் வந்து ஒரு லோ மூடுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உங்கள் ஹெல்த்தை பாதிக்கும். அடுத்த விஷயம் வந்து டயர்ட்னஸ் இருக்கலாம். அதாவது சோர்வு வந்து இருக்கலாம். ஏதாச்சும் வந்து வேலை செஞ்சுட்டு கடுமையாக வேலை செஞ்ச பிறகு, அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஹோம் ஒர்க்கை முடித்த பிறகு, அப்படி இல்லாட்டி ஸ்கூலில் கொடுக்குற ஹோம் ஒர்க்கை முடித்த பிறகு உங்களுக்கு டயர்ட்னஸ் வரும். ஏதாச்சும் பிரெயின் ஒர்க் பண்ணாலும் டயர்ட்னஸ் வரும். ஆனால் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உங்களுக்கு டயர்ட்னஸ் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு டிஸார்டர். உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சில நேரம் டிப்ரெஷனாக கூட இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு காரணம் கூட இருக்கலாம். என்ன வேணால் இருக்கலாம். டயர்ட்னஸ் வந்து வரலாம். ஆனால் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் டயர்ட்னஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் கவனிக்கணும். அடுத்த விஷயம் வந்து ஸ்லீப்பிங் ஓவர். ரொம்ப அதிகமாகவும் தூங்கக்கூடாது, அதேமாரி ரொம்ப கம்மியாகவும் தூங்கக்கூடாது. இதுமாரி நீங்கள் பண்ணிகிட்ருக்கனால உங்களோட பாடி ஸ்டேட்டஸ் வந்து ரொம்பவே மாறும். உங்களோட மெட்டபாலிசம்லாம் மாறும். நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். நீங்கள் கம்மியாக தூங்குனீங்கன்னா, அதேமாரி ரொம்ப அதிகமாக தூங்கினாலும் உங்களோட மெட்டபாலிசம் வந்து மாறும். இது வந்து ஒரு புவர் மென்டல் ஹெல்த்துக்குள்ள கண்டிஷன் தான் நான் முன்னாடியே சொன்னேன். இதுமாரி நிறைய விஷயம் இருக்குது. நாளைக்கு உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அதாவது உங்களோட மென்டல் ஹெல்த்தை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதை பற்றி நாளைக்கு உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ வேறு லாக்டவுன் வேறு அறிவிச்சிருக்காங்க. அதனால் உங்களோட மென்டல் ஹெல்த் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாளைக்கு உங்ககிட்ட அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் யாரும் மறந்துடாதீங்க, என்ன தான் கவலை இருந்தாலும் தூக்கி போட்டு மிஸ்ட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் உங்கள் சக்ஸஸ் உங்ககிட்ட வரும். அப்புறம் நானும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மை மேஜிக்ஸ்.